வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அட்வான்டேஜஸ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ் ஆஃப் சிங்கிள் ப்ரீடிங் அண்டு குரூப் ப்ரீடிங். அதாவது ஒரே கேஜில் ஒரு பேர் விட்டால் அட்வான்டேஜு, அதோட அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜு. அப்புறம் வந்து ஃபுல்லாக ஒரு பெரிய கேஜில் நிறையா விட்டால் அதோட அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் தான் பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து ரீசெண்டாக நம்மள்கிட்ட வந்து ஒரு 3 பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தார். அவர் தான் இந்த மாதிரி கேட்டிருந்தார். அதுதான் இந்த வீடியோ போட்டுருவோம். வீடியோ முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதான் இப்போ ஃபஸ்ட்டு அட்வான்டேஜஸ் ஆஃப் சிங்கிள் ப்ரீடிங் பார்த்துடலாம். இப்போ வந்து சிங்கிள் ப்ரீடிங்கில் எப்படின்னா அதோட ஃபேமிலி அந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து இப்போ ஏதாவது முட்டையோ இல்லை ஃபெதர் முளைக்காமல் ரொம்ப பூங்குஞ்சுன்னு சொல்லுவோம்ல கைஸ், சிக்கு அந்த மாதிரி ஏதாவது வெளில விழுந்துச்சுன்னா இதோட தான் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும் கைஸ். அப்புறம் வந்து டெய்லி ஒன்ஸ் இல்லாமல் ஒரு 2 days ஒன்ஸ் 3 days ஒன்ஸ் மட்டும் ஃபுட்டு மாற்றினா போதும் கைஸ். அப்புறம் வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் கைஸ். ரொம்ப சின்ன கேஜ் தானே, அதனால் டக்குன்னு க்ளீன் பண்ணிடலாம் கைஸ். அப்புறம் டிஸ்அட்வான்டேஜஸ் என்னென்னு பார்க்கலாம் கைஸ். டிஸ்அட்வான்டேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைஸ், இப்போது இதனால் ஃப்ரீயாக பறக்க முடியாது கைஸ். அங்கிட்டு இங்கிட்டு நல்லா ஃப்ரீயாக பறக்க முடியாது. அதனால் அது கொஞ்சம் இன்ஆக்டிவாக தெரியும். அப்புறம் வந்து இப்போது இன்னொரு அட்வான்டேஜ் ஒன்று சொல்ல மறந்துட்டேன் கைஸ், மன்னிச்சுக்கோங்க. இது வந்து அட்வான்டேஜ். இப்போ நான் சொல்கிறது அட்வான்டேஜ் கைஸ். என்னென்னா, இப்போ இதில் வந்து ஏதாவது ஒரு டிசீஸ் வந்துச்சுன்னா இதுக்கு மட்டும்தான் கைஸ் வரும். இப்போ இந்த கேஜில் என்ன இருக்கோ அதுக்கு மட்டும்தான் கைஸ் பரவும். என்னடா அவன் டிசீஸ் வந்து பரவுதுங்கிறான், அது போய் அட்வான்டேஜ்னு சொல்லாதீங்க. இது நான் ஏன்னு பின்னாடி சொல்கிறேன் கைஸ். இப்போ வந்து நம்ம குரூப் ப்ரீடிங்கோட அட்வான்டேஜ் பார்க்கலாம் கைஸ். குரூப் ப்ரீடிங்கோட அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நல்லா பெருசாக இருக்கிறதுனால வந்து நிறையா பேர்ட்ஸ் நம்மளால் விட முடியும் கைஸ். இப்போது அது இல்லாமல் இப்போது இதனால் பெருசாக இருக்கிறனால இதனால் அங்கிட்டு இங்கிட்டு நல்லா ஃப்ரீயாக பறக்க முடியும் கைஸ். அதனால் ரொம்பவே ஆக்டிவாக இருக்கும். அப்புறம் வந்து அதோட ஃபேமிலியில் மட்டும் இல்லாமல் அதோட ஃப்ரெண்ட்ஸ் கூட, இப்போ நம்மளாம் கைஸ் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்தால் ரொம்ப ஜாலியாக இருக்கும்ல கைஸ், அது மாதிரி அதுவும் அதோட ஃப்ரெண்ட்ஸ் கூட ரொம்பவே ஜாலியாக இருக்கும் கைஸ். டிஸ்அட்வான்டேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைஸ், அதாவது குரூப் ப்ரீடிங்க்கு டிஸ்அட்வான்டேஜ் கைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம இப்போது ஏதாவது சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் கைஸ். அப்புறம் வந்து கைஸ், இப்போது ஏதாவது டிசீஸ் பரவிடுச்சுன்னா இப்போது ஒன்றுக்கு வந்தால் கூட எல்லாத்துக்குமே டிசீஸ் பரவுறதுக்கான வாய்ப்பு இருக்குது கைஸ். இப்போ நான் ஏன் அந்த சிங்கிள் ப்ரீடில் வந்து டிசீஸ் பரவுச்சுன்னா அந்த 2க்கு மட்டும்தான் கைஸ் பரவும், அந்த கேஜில் இருக்கிறதுக்கு. இது வந்து அந்த கேஜில் இருக்க மொத்தத்துக்கும் பரவறதுக்கு வாய்ப்பு இருக்குது கைஸ், எல்லாத்துக்கும் பரவுறதுக்கு. அதனால தான் கைஸ் சொன்னேன். இப்போ ஏதாவது சிக்கோ இல்லை முட்டையோ கீழே தள்ளிச்சுன்னா இதில் இப்போ நிறையா பானை கட்டியிருக்காங்கன்னா எதுவும் தெரியாது கைஸ். இதெல்லாம் இதோட டிஸ்அட்வான்டேஜஸ் கைஸ்.